ஹாய் மை டியர் கட்டுகளா அச்சலகளா. ஓகே, இன்றைக்கி என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, வெந்து தணிந்தது காடு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ண படம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எஸ்டிஆரோட படம், அதுவும் ஜிவிஎம் சாரோட டைரெக்ஷன். ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ஒரு படம் இது வந்து. இப்போ வந்து மணி 9:30 மணிக்கு ஷோ. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் லோட்டஸ் 5 ஸ்டாரில் தான் பார்க்க போகிறேன். ஸோ வாங்க போய் பார்ப்போம். பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்ட்டு என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். படத்தை வந்து நான் ஸ்பாயிலர்லாம் பண்ண மாட்டேன். இந்த படம் பார்க்கலாமா, நல்லா இருக்கா, எந்த அளவுக்கு ஒருத்தி, குடும்பத்தோடு பார்க்கலாமா, ஸோ யார் கூட போனால் நல்லாயிருக்கும். நான் யார் கூட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தனியாக தான் போகிறேன். ஓகே, டிக்கெட்டோட ப்ரைஸ் எப்படி இருக்குது, கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்ல போகிறேன். எஸ்டிஆருக்காக போகலாம்ப்பா, எஸ்டிஆருக்காக கொடுக்கலாம். ஸோ வாங்க நம்ம அங்கே போயிட்டு. ரெண்டாவது வந்து ஸ்க்ரீனை வந்து இன்ட்ரோலாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது. நான் எஸ்டிஆரோட பேர் டைட்டில் கார்டு மட்டும் முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் எடுக்க மாட்டேன். சரியா, வாங்க போகலாம். படம் பார்க்க போயிட்டு வரேன். போறியா கப்பலா போறியா? எங்கள் அம்மாவுக்கு பாருங்கள் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை. நான் அந்த அளவுக்கு ஒருத்தர் தட்டை எங்கள் அம்மாவுக்கே தெரியும். ஆக்சுவலாக படத்துக்கு எங்கள் அம்மா கூப்பிட்டு போகிறது தான். அவங்களுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துனால படம்லாம் பார்க்கக்கூடாது. அதனால் நான் மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வர்றேன். அடுத்த வாட்டி விட்டு கூப்பிட்டு போகிறேன். மம்மி எப்போ அடுத்த மாதம் படம் வரும்ல, தலை படம் வரட்டும் போவோம். பாய். ஓகே காய்ஸ், லெட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல் லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆயிரு. காய்ஸ், நான் எதுக்கு அரை மணி நேரம் சீக்கிரம் கிளம்பணுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய டிராஃபிக் லைட்டு. நான் நினைக்கிற குறைஞ்சது ஒரு 1 2 3 ஒரு 6-7 டிராஃபிக் லைட்டாவது இருக்கும் பிளாப்தாஸ்லேருந்து எல்எஃப்எஸ் போகிறதுக்கு. ஓகே காய்ஸ், வந்தாச்சு, எல்எஃப்எஸ்க்கு வந்தாச்சு. பார்க்கிங் போட்டுருவோம். பார்க்கிங்க்கு எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல, நான் அப்புறம் சொல்கிறேன். மறந்துட்டாச்சுலாம். எப்போ எவ்வளோண்ணே? 1.5 வெள்ளி. காடிக்கு எவ்வளோன்னு தெரில, பட் பைக்குக்கு மோட்டருக்கு வந்து 1.5 வெள்ளி. அப்படியே எல்எஃப்எஸ்க்கு என்ட்ரி ஆகும். சரி வாங்க, முதல்ல போய் டிக்கெட் எடுப்போம். பாப்கார்ன் வாசனையாக இருக்குது, அப்புறம் வாங்கிப்போம். ஓகே காய்ஸ், டிக்கெட் எடுத்தாச்சு. 9:30 மணி ஷோ. முதல்ல ஒரு கிரி எல்லாம் போகும். வாங்க நம்ம அப்படி போயிடுவோம். இங்கே பார்த்தீங்களா, ஓகே காய்ஸ், டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட்டோட விலை வந்து 17 வெள்ளி. வாங்க, ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. போயிட்டு பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்ட்டு படம் முடிஞ்ச பிறகு சொல்கிறேன். ஓகே காய்ஸ், படம் முடிஞ்சிருச்சு. ஸோ படம் எப்படி இருக்குன்னு நான் வீட்டில் போய் சொல்கிறேன். ஏன்னா இங்கே ஒரே சத்தமாக இருக்குது, கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால. ஸோ நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ஓகே காய்ஸ், ஃபைனலி வெந்து தணிந்தது காடு படம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே, படம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால் உண்மையிலே நல்லா இருக்குது. நம்ம கொடுக்குற காசுக்கு உண்மையாக ஒருத்தான படம். ரொம்ப பேர் சொல்லியிருந்தாங்க படம் வந்து லேக் அடிக்குது அங்கங்கன்னு. படம் வந்து லேக்லாம் இல்லை, படம் வந்து ஸ்மூத்தாக ஓடுது. ஸ்மூத்தாக ஓடுறதுக்கும் லேகாக ஓடுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. படம் வந்து அண்டர் 18, பட் லவ் சீனும் அவ்வளோ இல்லை, வைலன்ஸ் சீனும் அவ்வளோ இல்லை மற்ற படத்தை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ இந்த படத்தில் எஸ்டிஆரை பற்றி சொல்லியே ஆகணும். எஸ்டிஆர் வேறு லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. உண்மையாக நல்லா இருக்குது. மொதல் கட்டத்துக்கும் நிறையா ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது அவரோட தோற்றங்கள். ஸோ படத்தை போய் பாருங்கள், உண்மையாக நல்லா இருக்குது. நடுவில் ஏஆர் ரகுமான் சாரோட மியூசிக் வந்து அப்படியே நம்மளை படத்துலேயே உட்கார வைக்குது. படம் வந்து ஸ்மூத்தாக ஒன்றாலும் அடுத்தது என்ன நடக்கும்னு வெயிட் பண்ண வைக்குது. ஸோ நம்ம கொடுக்குற காசுக்கு உண்மையிலேயே ஒருத்து. அப்புறம் ரொம்ப பேர் சொல்லியிருந்தாங்க படம் வந்து கேஜிஎஃபோட காப்பியாக கூட இருக்கும் அப்படின்னு போஸ்டரை பார்த்து. அப்படிலாம் கிடையாது. கேஜிஎஃப் படத்துக்கும் இந்த கதைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஜிவிஎம் சார் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஜோனர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையாக நல்லா இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெந்து தணிந்தது காடு படம் ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்கள். தேங்க்யூ.